ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சதீஷ் கனி ஃபார்ம். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளாடு. ஸோ இங்கே மொத்தமாக 5 வெள்ளாடு இருக்குது. நான் வந்து ஒன்றா டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ இதுதான் வந்து இது ஒரு வகையான வெள்ளாடு. ஆனால் இது என்ன ரகம்னு எனக்கு தெரியாது. தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதுக்கு வந்து 2 குட்டி, இங்கே ஒரு குட்டி நிற்கிது பார்த்தீங்களா, இங்கே ஒன்று, அப்புறம் வந்து அங்கே ஒன்று தெரியுதா. ஸோ இது 2 தான் வந்து இதனோட குட்டி. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இங்கே தான். ஸோ இது வந்து ஒத்த குட்டி தான் போட்டிருக்கு. அது எப்படி ஜாலியாக விளாண்டுட்டுருக்கு பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடு தான் இருக்குது. ஸோ இந்த ஆட்டோட குட்டி எதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே நிற்கிது பார்த்தீங்களா, இது. அப்புறம் வந்து அங்கே சாப்பிட்டுட்டு என்னமோ பண்ணிகிட்ருக்கு பார்த்தீங்களா, இது 2 தான் அந்த ஆட்டோட குட்டி. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜமுனா பாரி. ஸோ இதுவுமே வந்து ஒரு வகையான ரகம் தான். இது வந்து உத்தரப்பிரதேஷ்லேருந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கே தெரியும் காது எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இது இன்னும் வந்து குட்டி போடுறதுக்கு வந்து லேட் ஆகும். காதே ரொம்ப பெருசு. ஸோ ஐ திங்க் ஸோ இதனோட கிராஸ் ப்ரீடு தான் இந்த குட்டி. கிராஸ் ப்ரீடா இல்லை ஒரிஜினல் ப்ரீடான்னு தெரியல. ஆனால் பெருசு காது இது அதே மாதிரி பெருசாக இருந்தது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த ஆடு தான். இதுவுமே இன்னும் வந்து குட்டி போடல. ஸோ இதுவுமே இன்னும் குட்டி போடல, இப்போ சனையாக இருக்குது. நம்ம வந்து வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.